ஸ்ரீ பொன் தர்மசாஸ்தா பஜனை குழு இங்கே ஈரோடு மாவட்டத்திலே மிகச்சிறப்பாக அங்காள பரமேஸ்வரி திருக்கோயில் கீரைக்கார வீதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான திருக்கோயிலிலே இந்த பஜனை குழு மிகச்சிறப்பாக இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறது. இது வழிபாட்டினுடைய சிறப்பாக மிகப்பெரிய வழிபாடாக இங்கே பக்தர்கள் ஒன்று கூடி ஐயப்ப மலைக்கு, அதாவது சபரிமலைக்கு செல்லுவதற்கான மாலை அணிவதற்கான விழாவை ஒரு ஊர் விழா போல மிகச்சிறப்பாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே நிறைய பக்தர்கள் வந்து மாலை அணிந்து கொண்டு சபரிமலைக்கு செல்லுகிறார்கள். அப்படி ஒரு அற்புதமான திருவிழா இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. நேற்று முதல் நாள் திருவிழா நடைபெற்றதை நாம் பார்த்தோம். இன்றைக்கு இரண்டாம் நாள் திருவிழா தொடங்க இருக்கிறது. இங்கே படிபூஜை நடக்க இருக்கிறது. பெண்கள் ஒன்று கூடி திருவிளக்கினை ஏற்றிக்கொண்டு அதனை காரைவாய்க்கால் கோயிலில் இருந்து அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு அவர்கள் ஊர்வலமாக எடுத்து வருகிற அந்த விளக்கை ஊர்வலமாக எடுத்து வருகிற ஒரு நிகழ்வும் மிகப்பெரிய அளவிலே நடைபெற இருக்கிறது. இந்த அருமையான நிகழ்வுகள் இங்கே தொடர்ந்து நடைபெற இருக்கின்றன.
மஞ்ச போடவகட்டி ஒய்யாரம்மா சிங்காரம்மா அங்காரம்மா வரலாம்
லோக வீரம் பாடி வந்தேன், மோக தேகம் அழிக்க வந்தேன். மோட்சம் அருள் குருநாதா, யோக நிலை தரணிவா. லோக வீரம் பாடி வந்தேன், மோக தேகம் அழிக்க வந்தேன். மோட்சம் அருள் குருநாதா, யோக நிலை தரவாவா. எங்கள் குல தெய்வம் ஐயா, எங்கள் குறையை கெழுமையா. சபரிவாசா சரணநேசா தரணியாள வா. विश्ववन्द्यं विष्णुशम्भो प्रियं सुदं चित्तप्रसादनिरतं शास्त्रं प्रणमाम्यहम्. சாந்தமே ரூபமாய், சத்தியமே அம்சமாய், வரம் தரும் சபரீசன் நம் குலம் காப்பான். சாந்தமே ரூபமாய், சத்தியமே அம்சமாய், வரம் தரும் சபரீசன் நம் குலம் காப்பான். சிகரமே சபரியாய், அகரமே ஜோதியாய், நலம் தரும் ஐயனவன் நம்பளம் காப்பான். சிகரமே சபரியாய், அகரமே ஜோதியாய், நலம் தரும் ஐயரவன் நம்பளம் காப்பான். சித்தன் வாழும் மலை, பக்தன் போற்றும் மலை எங்கள் சபரிமலையே. பாவம் போக்கும் மலை, புண்ணியம் சேர்க்கும் மலை எங்கள் சபரிமலையே. ஹரிகர சுதனவன் அரிதிலும் அரிதவன், மனமும் முருகி கண்ணீர் பெருகி வழிகிறது.
ஆண்டு காலமாக ஐயப்பனுடைய வழிபாடில் எங்கள் குடும்பம் இருந்து கொண்டிருக்குது. 3வது தலைமுறையாக மாலை போட்டுக்கிட்டு இருக்கோம். எனக்கு தீயணைப்புத் துறையில் வந்து நான் ஒரு சாதாரண கூலி தொழிலாளியாக இருந்தவனே தீயணைப்புத் துறையில் இன்னைக்கு அதிகாரி லெவலுக்கு உருவாக்கி வச்சது என் ஐயப்பன் போட்ட பிச்சை. ஸ்ரீ பொன் தர்மசாஸ்தா பஜனை குழுவினரே, இந்த பகுதியிலிருந்து கூடியிருக்கக்கூடிய அன்புக்குரிய பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணா டிவியின் வாயிலாகவும் இந்த அருமையான குழுவின் வாயிலாகவும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு மதத்தினுடைய பொதுவான கடவுள் ஐயப்ப சுவாமி. ஐயப்ப சுவாமிக்கு நீங்கள் சபரிமலைக்கு சென்று வணங்குகிறீர்கள், வாவா திருக்கோயிலுக்கு செல்கிறீர்கள். அங்கே முகமதிய தொழுகை செய்கிறவர்கள் உங்களுக்கு திருநீர் வழங்குகிறார்கள். துளசி மாலையும் ருத்ராட்ச மாலையும் ஒன்றாக அணியக்கூடிய ஒரே கடவுள் யார் என்று கேட்டால் அது ஐயப்ப சுவாமி மட்டும்தான். சைவத்திற்கும் வைணவத்திற்கும் பொதுவான கடவுள் ஐயப்ப சுவாமி. வேறு அதாவது சுவாமியை பற்றி இரண்டு கோலங்கள் சொல்லுவார், 3 கோலங்கள் சொல்லுவார்கள். நின்ற கோலம், அமர்ந்த கோலம், கிடந்த கோலம். இந்த 3 கோலங்களும் இல்லாத ஒரு கோலத்திலே ஐயப்ப சுவாமி இருக்கிறார். இதற்கு பெயர் வீராசனம்னு பேர். புத்தர் பாத்தீங்கன்னா சமணக்கால் போட்டு உட்கார்ந்து இருப்பார் இல்லையா? சிவபெருமான் காளை வாகனத்துல ஒரு காலை மடக்கி வைத்து ஒரு காலை நீட்டி வைத்து உட்கார்ந்து இருப்பார். திருமால் கிடப்பார், நிற்பார். 2 கோலங்கள். ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு கோலம் இருக்கிறது. ஆனால் வீராசனம் என்ற ஒரே கோலம் சுவாமி ஐயப்பனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னா, புலிப்பால் கொண்டு வந்தவர். புலிப்பால் கொண்டு வரணும்னு கேட்டபோது புலியவே கூட்டிட்டு வந்தவர். அது ஒரு சதி திட்டம் என்று தெரிந்தும் தாய்க்கு உதவி செய்ய வேண்டும் என்று புலியே கூட்டிட்டு வந்தவர். அப்படிப்பட்ட ஒரு வீரன். அந்த வீரனை வணங்கக்கூடிய தீரர்கள் தான் நீங்கள். அதனாலதான் நீங்க இவ்வளவு இளைஞர்கள் கூடியிருக்கிறீர்கள். உங்களை கதிரேசன் அவர்கள் வழிநடத்தியிருக்கிறார் தலைமை பொறுப்பு. இந்த சின்னஞ்சிறு பாலகன் முதல் வயதானவர்கள் வரை எல்லோரும் ஒன்று கூடி ஒரு பக்தி நெறியை, ஒழுக்க நெறியை பின்பற்றுகிறீர்கள். இது தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் மிகச்சிறப்பாக நடக்க வேண்டும் என்பது சுவாமி ஐயப்பனினுடைய சித்தம். அதனாலதான் நீங்கள் எல்லாம் ஒன்று கூடி செய்கிறீர்கள். பாரதியார் எழுதுகிறார், வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள், வீணை செய்யும் ஒளியில் இருப்பாள், கள்ளமற்ற முனிவர்கள் கூறும் கருணை வாசகத்து உட்பொருளாவாள். இறைவன் எங்கே இருக்கிறான் என்று கேட்டால் இசையிலே இருக்கிறான், பூவிலே இருக்கிறான், பக்தர்களின் உள்ளத்திலே இருக்கிறான், முனிவர்கள் கூறும் கருணை வாசகத்திலே இருக்கிறான் இறைவன். அப்படிப்பட்ட இறைவனை நாம் இசையால் வணங்குகிறோம். இவர் பெரிய தாளக்கருவி வாசிக்கிறார். இவருக்கு இசை ஞானம் இருக்குதா? இல்லை. அவர் அங்க வாசிக்கிறார். இசை ஞானம் இருக்கா? இல்லை. பாடுகிறார்கள். இவர்களுக்கு இசை தெரியுமா? தெரியாது. ஆனால் இவையெல்லாம் எப்படி வந்தது? இறைவனுடைய பக்தியினால் வந்தது. அந்த பக்தி நெறி நமக்கு எல்லாம் தரும் அப்படிங்கிறதுக்கு இது ஒன்றே போதுமானது. அதனால் இங்கே பேசுகிறவர்கள் எல்லாம், நான் நேர்காணல் செய்தேன், இங்கே பேசுகிறவர்கள் எல்லாம் தனக்கு கிடைத்த குழந்தை வரத்தை பற்றியும் தனக்கு கிடைத்த தொழில் வரத்தை பற்றியும் சொன்னார்கள். அப்படி இறைவன் என்பவன் நமக்கு உதவி செய்வதற்காக இருக்கிறான். நம்மளிடம் அவன் இறைவன் எதிர்பார்ப்பது என்ன என்றால் ஒரு பக்தி நெறி, ஒழுக்க நெறி. அந்த ஒழுக்க நெறியை தான் நீங்கள் விரதம் இருந்து சபரிமலைக்கு சென்று வணங்கி சிறப்பிக்கிறீர்கள். அதனால் உங்களுக்கு எல்லா அருளும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த அருமையான வாய்ப்பு நல்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேனியாய்
அங்குமே ஜோதியாய் மன்னனாம் மணிகண்டன் நம் புலன் காப்பான். தங்குமே நீலியாய் அங்குமே ஜோதியாய் மன்னனாம் மணிகண்டன் நம் புலன் காப்பான். அன்னமே सदानंदा सर्वभूत दयापरा रक्ष रक्ष महाबाहो शस्ते नमो नमः. भूतनाथ सदानंदा सर्वभूत दयापरा रक्ष रक्ष महाबाहो शस्ते नमो नमः. ஐயப்ப சுவாமி மதங்களின் ஒற்றுமையை ஒன்றுபடுத்தக்கூடிய ஒரு ஒப்பற்ற கடவுளாக திகழ்கிறார். எப்படி என்று கேட்டால், திருமாலினுடைய சின்னமாகிய நாமத்தையும் சிவனினுடைய சின்னமாகிய திருநீற்றையும் ஒன்று இணைக்கக்கூடிய ஒரு பரம்பொருளாக ஐயப்ப சுவாமி காட்சி தருகிறார். துளசி மாலை அணிந்து கொண்டு திருநீறு வழங்கி வழிபடுகிற ஒரே கடவுள் ஐயப்ப சுவாமியாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் நாராயணனை குறிக்கக்கூடிய சொல்லும் சிவபெருமானை குறிக்கக்கூடிய சொல்லும் ஒன்றாக சேர்ந்து ஒரு பரம்பொருள் இருக்கிறது என்று சொன்னால் அது ஐயப்ப சுவாமி தான். ஏன் என்று சொன்னால் சிவனுக்கும் திருமாலுக்கும் மகனாக பிறந்தார். அதனால்தான் ஹரிஹர சுதன் என்று நாம் சொல்லுகிறோம். அப்படி என்றால் சிவன்தான் எங்களுக்கு கடவுள், பிற கடவுள் இல்லை என்று சொல்லுபவர்கள் இருக்கிறார்கள். திருமால் தான் நான் வழிபடக்கூடிய கடவுள், பிற கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இந்த திருமாலையும் சிவனையும் ஒன்று சேர்த்து ஒரே கடவுளாக அவர்களை தாய் தந்தையராக பெற்று ஒரு இறைவன் தோன்றியிருக்கிறான். அந்த இறைவன் தான் ஐயப்ப சுவாமி. ஐயப்ப சுவாமியை வழிபட்டால் திருமாலை வழிபட்டதாகவும் சிவபெருமானை வழிபட்டதாகவும் பொருள். இன்னமும் ஆராய்ச்சியாளர்கள், வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? சாமியே சரணம் ஐயப்பா என்று சொல்லுகிற போது சரணம் என்ற சொல் இருக்கிறதே, அது பௌத்தர்கள் சொல்லக்கூடிய சொல். புத்தம் சரணம் கச்சாமி என்று புத்தம் சரணம் கச்சாமி என்று சொல்லுகிற போது அது பௌத்தர்கள் வழிபடக்கூடிய சமண கடவுளாகிய புத்தரை குறிப்பிடுகிறது. அதிலிருந்துதான் இந்த வழிபாட்டு முறை வந்தது என்று சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். எப்படி என்று சொன்னால், பௌத்தர்கள் தங்களுடைய கருத்தை எடுத்துச் செல்வதற்காக காடுகளின் வழியாக கடந்து சென்று பல இடங்களில் தஞ்சமடைந்து அவர்களின் இறைவனினுடைய பெருமையை சொல்லுவார்கள். அவர்கள் புத்தம் சரணம் கச்சாமி என்று சரணம் என்ற வார்த்தையை சொன்னார்கள். இவர்களும் ஐயப்ப சுவாமிக்கு சரணம் என்று சொல்லுகிற விதமாகத்தான் சாமியே சரணம் ஐயப்பா என்று சொல்லுகிறார்கள். அந்த சரணம் என்றால் தஞ்சமடைதல் என்று பொருள். அப்படி என்றால் இறைவனின் திருவடியை நாங்கள் தஞ்சமடைகிறோம் என்று பொருள். அந்த வகையிலே பார்க்கிற போது பௌத்தத்தினுடைய தொடர்ச்சியாக இந்த ஐயப்ப சுவாமி வழிபாடு வந்திருக்கிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். இப்படி பரம்பொருளாக இருக்கக்கூடிய இறைவன் சிவனாகவும் சக்தியாகவும் அதே நேரத்தில் திருமாலாகவும் இன்னமும் பௌத்தம் என்று சொல்லுகிறோமே அந்த முறையிலும் இன்னும் என்னென்ன கடவுள்கள் இருக்கிறார்களோ அந்த கடவுள்களினுடைய ஒட்டுமொத்த வடிவமாக ஐயப்ப சுவாமி காட்சி தருகிறார். அவர் விளங்கி அருள் புரிகிறார் என்பதுதான் இந்த தத்துவத்தினுடைய பொருள். இறைவனினுடைய பெருமை என்ன என்று சொன்னால், இறைவன் எல்லாமாக இருக்கிறான், எல்லாவற்றோடும் இருக்கிறான், எல்லாமாக இருக்கிறான், எல்லாவற்றோடும் இருக்கிறான். அவனின்றி நாம் இல்லை, நாம் இன்றி அவன் இல்லை என்று சொன்னால் அவனுக்குள் நாம் இருக்கிறோம், நமக்குள் அவன் இருக்கிறான். இந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டுதான் இறைவனை நம்மோடு ஒன்றாக்கி கொள்கிறோம், இறைவனோடு நாம் ஒன்றாகிறோம் என்ற அந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் இந்த வழிபாடுகள் நடைபெறுகின்றன. இந்த வழிபாடுகளை மேற்கொள்ளுகிற போது வழிபாடு செய்கிறவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல் வாய்ப்பு என்ன என்றால், ஒழுக்க நெறியிலே நின்றால் மட்டுமே இறைவனை வழிபட முடியும். அப்படி ஒழுக்க நெறியிலே இறைவனை வழிபடுகிற போதுதான்
நாம் மேன்மை அடைய முடியும். அப்படி என்றால் இறை வழிபாடு ஒழுக்க நெறிக்காக வகுக்கப்பட்டது, ஒழுக்கத்தின்பால் மனிதன் நடப்பதற்காக இந்த இறை வழிபாடு கொண்டு வரப்பட்டது என்ற அடிப்படையிலும் இந்த யாரெல்லாம் மாலை அணிந்து கொள்கிறார்களோ, மாலை அணிந்து கொள்பவர்கள் யாராக இருந்தாலும், எந்த வயதாக இருந்தாலும், எந்த இனமாக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும் அவர்கள் சுவாமி என்று அழைக்கப்படுகிறார்கள். எந்த ஒரு பொருளையும் சுவாமி என்றே சொல்லுகிறார்கள். சாமி சரணம், சாமி சரணம் என்ற வார்த்தையை அவர்கள் அடிக்கடி சொல்லுகிறார்கள். நல்ல வார்த்தை, நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, நல்ல செயல் யாவற்றிற்கும் இந்த ஐயப்ப வழிபாடு பெரும் துணை செய்கிறது. அந்த ஐயப்ப வழிபாட்டினுடைய நிகழ்வுகளைத்தான் நாம் தொடர்ந்து காண இருக்கிறோம். நாம் இருந்தோம் நோயோடி போனதையா, நோம்போடு நாம் இருந்தோம் நோயோடி போனதையா, கூடம் கொடுத்தி வச்சோம் சூது மறைஞ்சதையா, சந்தானம் பூஜிக்கிட்டோம் சாந்தி கிடைச்சதையா, பன்னீர் அடிச்சுக்கிட்டோம் பக்தி வளர்ந்ததையா, பாராளும் ராசாவே சத்தியம் நித்தியம் நீயே.
சபரிமலை காடு தேடி கட்டுமுடி 2 கட்டி காந்தமலை ஜோதி காண சபரிமலை பயணந்தானப்பா சாமி வழி துணையா வந்து சேரப்பா சபரிமலை பயணந்தானப்பா சாமி வழி துணையா வந்து சேரப்பா குருசாமி கால தொட்டு கூடி ஒரு சரணமிட்டு புலியேறும் பொன நினைச்சு புல்லரிக்க சரணமிட்டு காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா சந்நிதியில் கட்டுங்கட்டி சபரிமலை காடு தேடி கார்த்திகையில் மாலையிட்டு கனிவாக விரதம் வச்சு மணிமணியா மாலையிட்டு மார்கழியில் பூச வச்சு சபரிமலை பயணந்தானப்பா சாமி வழி துணையா வந்து சேரப்பா சபரிமலை பயணந்தானப்பா சாமி வழி துணையா வந்து சேரப்பா குருசாமி சொன்னபடி கூடி நல்ல விரதம் வச்சு கருப்பசாமி பொண்ண நினைச்சு காலமால பூச வச்சு காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா சந்நிதியில் கட்டுங்கட்டி சபரிமலை காடு தேடி கருப்பு பச்சை ஆட கட்டி மனசுக்கு ஒரு லாடங்கட்டி துளசியில மாலை கட்டி சரணகோஷ பாட்டு கட்டி சபரிமலை பயணந்தானப்பா சாமி வழி துணையா வந்து சேரப்பா சபரிமலை பயணந்தானப்பா சாமி வழி துணையா வந்து சேரப்பா நீலவண்ண ஆட கட்டி நித்தமோன மனசில் கட்டி நெய் போட்டு விளக்கேத்தி நேரம் ஒரு பாட்டு கட்டி காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா சந்நிதியில் கட்டுங்கட்டி சபரிமலை காடு தேடி உத்தரவு வந்ததுன்னு ஊருக்கெல்லாம் ஓலையிட்டு உச்சிமலை போறதுன்னு உறவுக்கெல்லாம் ஓலையிட்டு சபரிமலை பயணந்தானப்பா சாமி வழி துணையா வந்து சேரப்பா சபரிமலை பயணந்தானப்பா சாமி வழி துணையா வந்து சேரப்பா மூத்த குரு முடியுங்கட்ட முத்திரையில் நெய் பிடிச்சு முன்னும் ஒரு கட்டுமிட்டு பின்னும் ஒரு கட்டுமிட்டு காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா சந்நிதியில் கட்டுங்கட்டி சபரிமலை காடு தேடி
எல்லாம் தான் மறந்து வந்தோமப்பா ஐயப்பா காட்ட மட்டும் மனசில் வச்சு வந்தோமப்பா ஐயப்பா சொந்தமெல்லாம் தான் மறந்து வந்தோமப்பா ஐயப்பா சோதி மட்டும் மனசில் வச்சு வந்தோமப்பா ஐயப்பா சபரிமலை பயணம் தானப்பா சாமி வழி துணையா வந்து சேரப்பா சபரிமலை பயணம் தானப்பா சாமி வழித்துணையா வந்து சேரப்பா வன்புலி போல் வாகனத்தில் வந்தோமப்பா ஐயப்பா வாழையாறு வழி கடந்து வந்தோமப்பா ஐயப்பா சேர நாடு தாம் புகுந்து வந்தோமப்பா ஐயப்பா சேருமிடம் தான் நினைச்சு வந்தோமப்பா ஐயப்பா காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா சன்னதியில் கட்டுங்கட்டி வந்தோமப்பா ஐயப்பா சபரிமலை காடு தேடி வந்தோமப்பா ஐயப்பா வழியில் பல ஆலயங்கள் வந்தோமப்பா ஐயப்பா வணக்கம் பல சொல்லிக்கிட்டு வந்தோமப்பா ஐயப்பா பச்சை பசல் தோட்டமெல்லாம் வந்தோமப்பா ஐயப்பா உந்தன் முகம் பார்த்துக்கிட்டு வந்தோமப்பா ஐயப்பா சபரிமலை பயணம் தானப்பா சாமி வழி துணையா வந்து சேரப்பா சபரிமலை பயணம் தானப்பா சாமி வழித்துணையா வந்து சேரப்பா கோட்டயத்தை தான் கடந்து வந்தோமப்பா ஐயப்பா கோட்டை வாசல் எருமேலி வந்தோமப்பா ஐயப்பா எருமேலி சீமையில வந்தோமப்பா ஐயப்பா இறங்கி சும்மா பேட்டத்துள்ள வந்தோமப்பா ஐயப்பா காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா சந்நிதியில் கட்டுங்கட்டி வந்தோமப்பா ஐயப்பா சபரிமலை காடு தேடி வந்தோமப்பா ஐயப்பா அவருக்கு சலம் போட்டு வந்தோமப்பா ஐயப்பா வண்ணங்களை பூசிக்கிட்டு வந்தோமப்பா ஐயப்பா சரக்கோளு ஏந்திக்கிட்டு வந்தோமப்பா ஐயப்பா சாயங்களை பூசிக்கிட்டு வந்தோமப்பா ஐயப்பா சபரிமலை பயணம் தானப்பா சாமி வழி துணையா வந்து சேரப்பா சாமி சபரிமலை பயணம் தானப்பா சாமி வழித்துணையா வந்து சேரப்பா பச்சிலைய கட்டிக்கிட்டு வந்தோமப்பா ஐயப்பா மேளத்தாளம் கூட்டிக்கிட்டு வந்தோமப்பா ஐயப்பா சிந்தகத்தம் ஆடிக்கிட்டு வந்தோமப்பா ஐயப்பா சாஸ்தா உன வணங்கி புட்டு வந்தோமப்பா ஐயப்பா காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா ஐயப்பா காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா சன்னதியில் கட்டுங்கட்டி வந்தோமப்பா ஐயப்பா சபரிமலை காடு தேடி வந்தோமப்பா ஐயப்பா பெருவழிதான் திறந்திருக்க வந்தோமப்பா ஐயப்பா குருசாமி முன்னடத்த வந்தோமப்பா ஐயப்பா நந்தவனம் தான் வணங்கி வந்தோமப்பா ஐயப்பா பொடிநடையா தான் நடந்து வந்தோமப்பா ஐயப்பா சபரிமலை பயணம் தானப்பா சாமி வழி துணையா வந்து சேரப்பா சபரிமலை பயணம் தானப்பா சாமி வழித்துணையா வந்து சேரப்பா பேரூரு தோடு மேல வந்தோமப்பா ஐயப்பா பொறி போட்டு பூசை பண்ணி வந்தோமப்பா ஐயப்பா கோட்டப்படி அதை நெருங்கி வந்தோமப்பா ஐயப்பா இலை எடுத்து பூசை பண்ணி வந்தோமப்பா ஐயப்பா காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா சன்னதியில் கட்டுங்கட்டி வந்தோமப்பா ஐயப்பா சபரிமலை காடு தேடி வந்தோமப்பா ஐயப்பா
சிவபெருமான் வந்த இடம் வந்தோமப்பா ஐயப்பா சீர்மிகுந்த காளகட்டி வரோமப்பா ஐயப்பா காளகட்டி காயொடச்சு வந்தோமப்பா ஐயப்பா அடுத்த அடி அழுத நதி வரோமப்பா ஐயப்பா சபரிமலை பயணம் தானப்பா சாமி வழித்துணையா வந்து சேரப்பா சபரிமலை பயணம் தானப்பா சாமி வழித்துணையா வந்து சேரப்பா அழுத நதி தானிறங்கி வந்தோமப்பா ஐயப்பா ஆறுதலா தாங்குளிச்சு வரோமப்பா ஐயப்பா அடியில் ஒரு கல்லெடுத்து வந்தோமப்பா ஐயப்பா ஆழி பூச பண்ணி புட்டு வரோமப்பா ஐயப்பா காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா சன்னதியில் கட்டுங்கட்டி வந்தோமப்பா ஐயப்பா சபரிமலை காடு தேடி வரோமப்பா ஐயப்பா அசராம சரணம் சொல்லி வந்தோமப்பா ஐயப்பா அழுதமேடு அதிலேறி வரோமப்பா ஐயப்பா கல்லெடுத்து குன்றிலிட்டு வந்தோமப்பா ஐயப்பா கனிவாக சரணம் சொல்லி வரோமப்பா ஐயப்பா சபரிமலை பயணம் தானப்பா சாமி வழித்துணையா வந்து சேரப்பா சபரிமலை பயணம் தானப்பா சாமி வழித்துணையா வந்து சேரப்பா இஞ்சி பாறை கோட்டையில வந்தோமப்பா ஐயப்பா இருந்து ஒரு பூசை பண்ணி வரோமப்பா ஐயப்பா குடும்பார உச்சியில வந்தோமப்பா ஐயப்பா உட்கார்ந்து பூசை பண்ணி வரோமப்பா ஐயப்பா காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா சன்னதியில் கட்டுங்கட்டி வந்தோமப்பா ஐயப்பா சபரிமலை காடு தேடி வரோமப்பா ஐயப்பா மூச்சா முழு மூச்செடுத்து வந்தோமப்பா ஐயப்பா முக்குழியும் தாங்கடந்து வரோமப்பா ஐயப்பா பேச்சாவும் பேச்செடுத்து வந்தோமப்பா ஐயப்பா பெரிய மலை கரிமலையும் வரோமப்பா ஐயப்பா சபரிமலை பயணம் தானப்பா சாமி வழித்துணையா வந்து சேரப்பா சபரிமலை பயணம் தானப்பா சாமி வழித்துணையா வந்து சேரப்பா கடினமப்பா கரிமலையும் வந்தோமப்பா ஐயப்பா கால்கடுக்க உச்சி ஏறி வரோமப்பா ஐயப்பா கிடுகிடுவன இறக்கமப்பா வந்தோமப்பா ஐயப்பா குடுகுடுவன கீழிறங்கி வரோமப்பா ஐயப்பா காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா சன்னதியில் கட்டுங்கட்டி வந்தோமப்பா ஐயப்பா சபரிமலை காடு தேடி வரோமப்பா ஐயப்பா சிறியான வட்டத்தில வந்தோமப்பா ஐயப்பா சிலுசிலுன்னு காத்து வாங்கி வரோமப்பா ஐயப்பா களைப்பு தீர ஓய்வெடுத்து வந்தோமப்பா ஐயப்பா கட்டெடுத்து சரணம் சொல்லி வரோமப்பா ஐயப்பா சபரிமலை பயணம் தானப்பா சாமி வழித்துணையா வந்து சேரப்பா சபரிமலை பயணம் தானப்பா சாமி வழித்துணையா வந்து சேரப்பா பெரியவன் உன் பேர் சொல்லி வந்தோமப்பா ஐயப்பா பெரியான வட்டத்தில வரோமப்பா ஐயப்பா சலசலக்கும் பம்பையாறு வந்தோமப்பா ஐயப்பா பெருவழிக்கு நன்றி சொல்லி வரோமப்பா ஐயப்பா காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா ಭೂತನಾದ ಸದಾನಂದ ಸರ್ವಭೂತ ದಯಾಪರ
सदानन्दा सर्वभूतदयापरा रक्ष रक्ष महाबाहो शास्ते नमो नमः சந்நிதியில் கட்டுங்கட்டி வந்தோமப்பா ஐயப்பா சபரிமலை காடு தேடி வரோமப்பா ஐயப்பா பம்பையில தலைமுழுகி வந்தோமப்பா ஐயப்பா பாவங்களை அதில் கழுவி வரோமப்பா ஐயப்பா அன்னதான படையலிட்டு வந்தோமப்பா ஐயப்பா அழகழகா தீபமிட்டு வரோமப்பா ஐயப்பா சபரிமலை பயணம் தானப்பா எங்க வழித்துணையா வந்து சேரப்பா சபரிமலை பயணம் தானப்பா சாமி வழித்துணையா வந்து சேரப்பா கன்னி மூலம் சந்நிதியில் வந்தோமப்பா ஐயப்பா கணபதிய கை தொழுது வரோமப்பா ஐயப்பா அண்ணாந்தான் நீலிமலை வந்தோமப்பா ஐயப்பா ஐயாவும் கைப்பிடிச்சு வரோமப்பா ஐயப்பா கந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா சந்நிதியில் கட்டுங்கட்டி வந்தோமப்பா ஐயப்பா சபரிமலை காடு தேடி வரோமப்பா ஐயப்பா நீலிமலை ஏத்தமேரி வரோமப்பா ஐயப்பா அப்பாச்சி மேடு தொட்டு வரோமப்பா ஐயப்பா சபரி பீடம் காயோடச்சு வந்தோமப்பா ஐயப்பா சரங்குத்தி அம்பு விட்டு வரோமப்பா ஐயப்பா சபரிமலை பயணம் தானப்பா சாமி வழித்துணையா வந்து சேரப்பா சபரிமலை பயணம் தானப்பா சாமி வழித்துணையா வந்து சேரப்பா சன்னதிக்கு ஓட்டமாக வரோமப்பா ஐயப்பா அம்பலத்தின் வாசலிலே வரோமப்பா ஐயப்பா பக்கம் ஒரு காயோடச்சு வந்தோமப்பா ஐயப்பா 18 படியேறி வரோமப்பா ஐயப்பா காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா 18 படியேறி வந்தோமப்பா ஐயப்பா சாஸ்தா உன் முகம் காண வரோமப்பா ஐயப்பா ஐயா உன் நடைவாசல் எழுந்துதப்பா ஐயப்பா நெய்யாடும் திருமேனி தெரியுதப்பா ஐயப்பா ஐயா உன் அழகு முகம் தெரியுதப்பா ஐயப்பா ஆனந்தம் கண்ணீராய் தெரியுதப்பா ஐயப்பா அழகு முகம் கண்டோம் ஐயப்பா நாங்க ஆனந்தமே கொண்டோம் ஐயப்பா அழகு முகம் கண்டோம் ஐயப்பா நாங்க ஆனந்தமே கொண்டோம் ஐயப்பா பொன்னான திருமேனி சாமி சரணம் ஐயப்பா கண்ணோடு கலக்குதப்பா சரணம் ஐயப்பா பார்க்க பார்க்க சலிக்காதே சரணம் ஐயப்பா ஐயா உன் திருக்காட்சி சரணம் ஐயப்பா சாமி சரணம் சரணம் ஐயப்பா உந்தன் திருவடியே சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் சரணம் ஐயப்பா உந்தன் திருவடியே சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் சரணம் ஐயப்பா உந்தன் திருவடியே சரணம் ஐயப்பா ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சாமியே சரணம் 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 ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா
தேடிக்கிட்டு வாரோம், நிம்மதிக்கு வேற எங்க போவோம்? திருவடிய தேடிக்கிட்டு வாரோம், குருவருள அள்ளிக்கிட்டு போவோம். மெய்யடைச்ச காயெடுத்து வாரோம், கையெடுத்து ஆசைகளை தாரோம். அவளு பொறி தேடி வந்து தாரோம், பொறி பொறியா சந்தோஷத்தை தாரோம். கார்த்திகையில் மாலையிட்டு மார்கழியில் யாத்திரை, நாள் கணக்க ஆசையுடன் காத்திருந்த யாத்திரை. தாய் தகப்ப அரிசியிட்டு போக சொன்ன யாத்திரை. நாய் நரிக்கு பயந்துக்கிட்டு யார் இருப்பா வீட்டுல? திருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம், நிம்மதிக்கு வேற எங்க போவோம்? திருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம், குருவருள அள்ளிக்கிட்டு போவோம். கணபதிய வேண்டிக்கிட்டு வாரோம், கருப்பனுக்கு நெந்துக்கிட்டோம் காயும். களையெடுக்க கூட வரும் மாடம், காணிக்கையா ₹1 சூடும். திருமுடிக்கு காவல் வரும் நாகம், கணக்குப்படி ஊத்தியாச்சு பாலும். வழித்துணைக்கு கூட ஒரு தோளும், வெளுக்கு முன்ன சன்னதிக்கு வாரோம். கால் பலமும் கை பலமும் நீ தரணும் ஐயப்பா, கானகமோ வானகமோ நீதானே ஐயப்பா. ஆனபலம் குதிர பலம் நீ தரணும் ஐயப்பா, பெருவழியும் வான்வழியும் நீதானே ஐயப்பா. திருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம், நிம்மதிக்கு வேற எங்க போவோம்? சாமி திருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம், குருவருள அள்ளிக்கிட்டு போவோம். கொல்ல கொல்லையா கூடுதையா கூட்டம், தனித்தனியா ஜோதியில நாட்டம். ஒரு தலையா நேசிக்கிற கூட்டம், உன்னருளை சுவாசிக்கவே கேட்கும். அது கிடக்குது ஆளுக்கு ஒரு ஏக்கம், அனுமதிச்ச ஆகாயத்தை கேட்கும். கண்ணுக்குள்ள கட்டிலுக்கே தூக்கம், சொல்லுங்கய்யா கண்ணு எப்போ தூங்கும்? மாலை போட்ட நாள் முதலாம் பாய் விரிச்சு தூங்கல, நாளெல்லாம் ஓ நினப்பு சரணத்தை நான் மறக்கல. தாய் கொடுத்த கடனை சொல்லி பதிலுக்காக கேட்கல, தாய் கொடுத்த உடல் இது சபரிக்காக மறக்கல. திருமுட்டிய தூக்கிக்கிட்டு வாரோம், நிம்மதிக்கு வேற எங்க போவோம்? திருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம், குருவருள அள்ளிக்கிட்டு போவோம். சுத்தி சுத்தி சிங்கம் புலியான, நெருங்கவில்லை ஐயப்பனின் ஆண. கத்தி போல கல் இருக்கும் பாத, பாதத்துக்கு பஞ்சு மெத்த போல. ஆமா கொடி கொடியா ஊசி முள்ளு காடு, குத்தமில்ல தூக்கி தூர போடு. அசந்து விட்டா தூக்கி போடும் பாத, சொல்ல போனா பக்தி கூட போத. சோறு தண்ணி நினப்பு இல்ல நடவயனும் யாருக்கு, வட்டி இல்ல வரியும் இல்ல படி அருளும் ஊருக்கு. காணி பணம் கதலி பழம் காணிக்கையும் யாருக்கு, காசு பணம் தேவையில்லை சும்மா சும்மா பேச்சுக்கு. திருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம், நிம்மதிக்கு வேற எங்க போவோம்? சாமி திருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம், குருவருள அள்ளிக்கிட்டு போவோம்.
பணத்தை சுமந்துக்கிட்டு வாரோம், மனக்குறைக்கு மருந்து ஒண்ணு தாரும், தலைவணங்கி செய்தி சொல்ல வாரோம், தலையாட்டி ஒத்துக்கொள்ளு போதும், நாங்க கால்நடையா மாறித்தானே வாரோம், மாடு மேய்ச்ச வம்சம் தானே நீயும், போக சொன்னா வேறு எங்க போவோம், யார் தருவா கேட்கும் போது பாசம், வீடு மக்கள் நினப்பு எல்லாம் சமையாரா காட்டுல, பகலிரவு தெரியவில்லை சன்னியாசியா ரொட்டுல, 4 பக்கம் காடு இருக்கு கணனு கேட்க ஆளுல, 4 நாள் சந்தோஷமா ஓடி போகும் காட்டுல, இருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம், நிம்மதிக்கு வேற எங்க போவோம், இருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம், ஒருவருட அள்ளிக்கிட்டு போ. சரசரன்னு மழையடிக்கும் போது கொடை கொடுத்து உதவுனது யாரு, சுறுசுறுன்னு வெயில் அடிக்கும் போது குளுகுளுன்னு மோறு கொடுத்ததாரு, ஆமா படபடன்னு மனசடிக்கும் போது படுபடுன்னு மடி கொடுத்ததாரு, புடி புடின்னு கொடுப்பதிங்கு யாரு, குழந்தை கூட சொல்லும் அவர் பேரு, நாட்டுக்குள்ள யாரும் இல்லை இவரை போல ஆளுங்க, காட்டுக்குள்ள சுத்தினாலும் விவரமான ஆளுங்க, லாப நட்டம் பார்ப்பதில்ல உழைப்புக்கு ஏத்த கூலிங்க, உங்களை தான் தேடுகிறோம் நல்ல புத்தி தாருங்க, இருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம், நிம்மதிக்கு வேற எங்க போவோம், சாமி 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 இருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம், ஒருவருட அள்ளிக்கிட்டு போ. கரிமலைய தாண்டி விட்டா போதும், அழுதமலை இதை விடவா தூரம், இருட்டுக்கர ஏறி விட்டா போதும், எத்து விட ஆள் இருக்கு வாரும், ஊக்குவிக்க ஆள் இருந்தா போதும், ஊரே அவர் பேரை சொல்லி பாடும், சரணமிட்டே பாடிக்கிட்டு போவோம், அத மறந்து புலம்புறிய நீயோ, யாருக்கு யார் துணை வருவார் யார் அறிவார் பாதைய, பாதையிட்டு போக சொன்ன அவன் அறிவான் சாலைய, யார் அறிவார் அவன் நடத்தும் லீலைய, அப்பனை போல் பிள்ளைக்குமா சோதிப்பதே வேலையே, இருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம், நிம்மதிக்கு வேற எங்க போவோம், இருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம், ஒருவருட அள்ளிக்கிட்டு போவோம். ஆறுமலை தேடிக்கிட்டு போனோம், ஆறுதலும் தேடி வர காணோம், 7 மலை தேடிக்கிட்டு போனோம், கோடிகளா கொட்டிடவே காணோம், வட மாலைய சாத்தி வர போனோம், ஐயா சாத்து கூலி 10 ரூபாய் காணோம், 5 மலைய தேடிக்கிட்டு வாரோம், அபயகரம் நீட்டி விட்டாய் போதும் போதும், காலடியில் விழுவதுவே என் கடமை ஐயப்பா, கை கொடுத்து தூக்குவது உங்கருணை ஐயப்பா, கட்டுமுடி சேர்ப்பதுவே என் கடனு ஐயப்பா, மத்த கதை உன் பொறுப்பு எமக்கு எதுக்கு ஐயப்பா, இருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம், நிம்மதிக்கு வேற எங்க போவோம், இருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம், ஒருவருட அள்ளிக்கிட்டு போ.
படிப்படியா ஏறிக்கிட்டு வாரோம், படிப்படியா ஏறி பார்க்க போறோம். இடுப்பொடிய ஆடிக்கிட்டே வாரோம் வாரோம், சுட சுடவே அப்பம் தின்ன போறோம். மரமா தாவிக்கிட்டே வாரோம், மாலையில ஜோதி காட்டித்தாரோம். பம்பரமா சுத்திக்கிட்டே வாரோம், தீர்ந்துடுமா சீக்கிரத்தில் வாரோம். நாழிகையா நாள் கணக்கா தாமதிச்சா சோதனை, நாங்க வந்து சேரும் வர தவம் இருப்பாய் நாதனே. ஞாபகமா கண்ணுக்குள்ளே நீ சிரிச்ச கோலமே, தாராளமா மனசு வை நாங்க சிரிக்க வேணுமே. திருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம், நிம்மதிக்கு வேற எங்க போவோம், சாமி திருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம். ஒருவருள அள்ளிக்கிட்டு போவோம். ஏற்றி விடப்பா தூக்கி விடப்பா, தூக்கி விடப்பா ஏற்றி விடப்பா, முந்த விடப்பா முந்தி விடப்பா, முந்தி விடப்பா முந்த விடப்பா. தேக பலந்தா பாத பலந்தா, பாத பலந்தா தேக பலந்தா. சாமியே சரணம், சாமியே சரணம், சரணம் அப்பா. குடு குடுப்ப வாக்கு மூலம் கேட்டு, சுறுசுறுப்பா நாளு தேதி பார்த்து, படி நெடுக நல்ல செய்தி கேட்டு, துளி துளியா தைரியத்தை மீட்டு, மடி நிறைஞ்ச பால் பசுவ பார்த்து, பொதி கழுத நேருக்கு நேர் பார்த்து, பாதையிலே நல்ல நல்ல காட்சி, புத்தியில பக்தி குடி போச்சு. சாமி வேண்டி வந்த வேண்டுதல வெளிப்படையா கூறல, நேரில் வந்து கூறும் முன்னே யார் சொன்னா தெரியல. தூக்கி வந்த காணிக்கைய முடிவிரிச்சே சேர்க்கல, வதைக்கும் முன்னால அறுவடையா இப்போவே. திருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம், நிம்மதிக்கு வேற எங்க போவோம், திருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம் வாரோம். ஒருவருள அள்ளிக்கிட்டு போவோம். சில நதிகள் பேருக்காக ஓடும், சில நதிகள் ஊருக்காக ஓடும், ஒரு சிலதான் சுத்தமாக ஓடும், ஒரு நதிதான் சுத்தமாக்க ஓடும். யாரு வச்சா பம்பா என்று பேரும், எதிரொலிச்சா அம்பா என்று மாறும். காடு மெச்ச கம்பீரமா ஓடும், தலை குளிச்சா தைரியம் தான் கூடும். காலளவு தண்ணியிலே தலை குளிக்க போட்டியா, முகங்கழுவும் தண்ணியில முத்தெடுக்க ஆசையா, இடுப்பளவு தண்ணியிலே நொடு நொடுங்க பூசையா, தலைமுழுகி போகும் முன்னே கரை ஒதுங்க ஆசையா. திருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம், நிம்மதிக்கு வேற எங்க போவோம், திருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம். ஒருவருள அள்ளிக்கிட்டு போவோம். ಭೂತನಾದ ಸದಾನಂದ ಸರ್ವಭೂತ ದಯಾಪರ ರಕ್ಷ ರಕ್ಷ ಮಹಾಬಾಹೋ ಶಾಸ್ತ್ರೇ ನಮೋ ನಮಃ. ಭೂತನಾದ ಸದಾನಂದ ಸರ್ವಭೂತ ದಯಾಪರ ರಕ್ಷ ರಕ್ಷ ಮಹಾಬಾಹೋ ಶಾಸ್ತ್ರೇ ನಮೋ ನಮಃ. அரியணைக்கே ஆசையில்ல உனக்கு, அரவணைக்கு அடிமையா சின்னாக்கு. கொடி பறக்க தேரு இல்ல உனக்கு, ஊர்வலம் போக ஆசை எனக்கு. கதை வரைய யாரும் இல்ல உனக்கு, விட
வரைய யாரும் இல்லை எனக்கு, சன்னியாசியா வாழும் வரம் உனக்கு, சம்சாரியா ஆகி போச்சு கணக்கு. கூட மாட ஓடி வர யார் இருக்கா ஐயப்பா, கூப்பிட்டதும் கூட வர நீ இருக்க ஐயப்பா. ஆதரவா சாய ஒரு தோள் தந்த ஐயப்பா, அடுத்தபடி ஏற ஒரு மேடை கொடு ஐயப்பா. முடிய தூக்கிக்கிட்டு வாரோ, நிம்மதிக்கு வேற எங்க போவோம், சாமி இருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோ வாரோ, குருவருள அள்ளிக்கிட்டு போவோம். வழி வழியா மாலையிட்டு வாரோ, வருஷம் ஒண்ணு தவற விட மாட்டோம். வாடகைக்கு காரு வச்சு வாரோ, வட்டியோட வாங்கிக்கிட்டு போவோம் சாமி. பரம்பரையா வேண்டிக்கிட்டு வாரோ, தலைமுறைக்கு கேட்டுக்கிட்டு போவோம். மறுபடியும் மன்னிப்புக்கு வாரோ, ஒரு தடவை மன்னிச்சிடு போதும். ஜோதிக்காக ஓடி வந்து கூடுவது வாடிக்கை, வாய் மூடி மௌனியாக திரும்புவது வேடிக்கை. காடு மேடு ஏறு வந்து சேருவது நம்பிக்கை, காசு மாலை கேட்கவில்லை சத்தியமா நம்பிக்கை. திருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோ, நிம்மதிக்கு வேற எங்க போவோம், நாங்க இருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோ, குருவருள அள்ளிக்கிட்டு போவோம். சுவாமி எங்குரு சுவாமி, திருமுடியேந்தி தாங்கி உன்னை தேடி வந்தோம். சுவாமி எங்குரு சுவாமி, திருமுடியேந்தி தாங்கி ஜோதி காண வந்தோம். மலை தாண்டி கூப்பிட்டது நீயா, மவராச கும்பிடுறோம் ஐயா. மாலை தந்து கூப்பிட்டது நீயா, வேளை வந்து சேர்ந்துருச்சு ஐயா. சமயத்திலே உப்பிட்டது நீயா, சரணத்திலே உருகுனோம் என்னையா. பக்கத்திலே கூப்பிட்டது நீயா, பாசத்திலே உருகுனோம் என்னையா. பக்கு மரம் போதி மரம் சபரிமலை காட்டுல, பக்குவமா ஞானம் தரும் நாங்க படுற பாட்டுல. பாட்டு வரும் ஆட்டம் வரும் சபரிமலை காட்டுல, பண்டாரமா சுத்துறோமே உன பாக்கும் சாக்குல. இருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோ, நிம்மதிக்கு வேற எங்க போவோம், திருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோ, குருவருள அள்ளிக்கிட்டு போவோம். இருமுடி தலையேந்தி மலைவலம் ஏன் சாமி, சிறு சிறு பொடியாகி உடைந்திடும் வினை சாமி. சுமையது தலை தாங்கி நடப்பது விடை தேடி, அடிமுடி காணாது என் விழி மூடாது. உனக்கதை காட்டாது போகாது நம் சாமி, கலங்காம நடசாமி. வழிமறிப்பா நீலியம்மா பார்த்து, வழக்கம் போல சூடம் தந்தா போச்சு. தலையிருக்க வாழு ஆடும் கூத்து, திறமையெல்லாம் நீயும் இப்ப காட்டு. தலை குளிக்க தேவையில்ல வேர்த்து, துவட்டி விட சபரிமலை காத்து. சிலு சிலுன்னு மனசுக்குள்ள பாட்டு, சந்தோஷத்தை வெளிச்சம் போட்டு காட்டு. நாம போட்ட கணக்குப்படி 4 3 7 காணலில மீன் பிடிக்க தூண்டி முள்ளால் ஆகல. பார்க்கடலு பக்கம் நின்று பசிச்சழுதா தாங்கல, பந்தியிலே கை நனைக்க உத்தரவு வாங்கல. இருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோ வாரோ, நிம்மதிக்கு வேற எங்க போவோம்,
திருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம் வாரோம் குருவருள அள்ளிக்கிட்டு போ கண்ணிருக்கு காட்சிகளை காணோம் உயிருக்கு உடம்பு எங்க காணோம் பேச்சிருக்கு வார்த்தைகளை காணோம் மூச்சிருக்கு வார்த்தை வர காணோம் மனசிற்கு ஆசை வர காணோம் மயக்கத்துல என்ன கேட்க தோணும் தாயிருக்க கன்று எங்க போகும் எப்ப சொல்லு உசுர கூட தாரோ முடி நிறைய தூக்கிக்கிட்டு ஓடி வந்தோம் காட்டுக்கு மடி நிறைய வாங்கிக்கிட்டு போய் வரவா ஊருக்கு குரல் கொடுத்தா வண்டி கட்டி வந்து நிப்போம் ஜோதிக்கு ஒரு வருஷம் மனச கட்டி காத்திருப்போம் சாமிக்கு இருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம் நிம்மதிக்கு வேற எங்க போவோம் இருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம் குருவருள அள்ளிக்கிட்டு போ ஆனந்த கோலம் கண்டோம் சாமி ஆனந்த ரூபம் கண்டோம் சாமி புன்னகை கோலம் கண்டோம் சாமி பூமுகமாயம் கண்டோம் சாமி மாதவ கோலம் கண்டோம் சாமி மாணிக்க பாதம் கண்டோம் சாமி நெய் அபிஷேகம் கண்டோம் சாமி பூவலங்காரம் கண்டோம் சாமி பம்பாவாசன் நீயே சாமி பந்தளராஜன் நீயே சாமி எங்குருநாதன் நீயே சாமி ஏகாந்தவாசன் நீயே சாமி ஜோதி ஸ்வரூபன் நீயே சாமி ஆனந்த சித்தன் நீயே சாமி சுவாமியே சரணம் என்று விழித்து வில்லாளி வீரன் பாதம் பணிவோம் சாமியே சரணம் சரணமப்பா ஐயனே சரணம் சரணமப்பா சாமியே சரணம் சரணமப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா சுவாமியே சத்குருநாதனே யாத்திரையா யாத்திர சபரிமல யாத்திர சரணமழ தூவும் யாத்திர யாத்திரையா யாத்திர சபரிமல யாத்திர சரணமழ தூவு யாத்திர காட்டு வழி யாத்திர கால்கடுக்கும் யாத்திர கன்னிசாமி போகும் யாத்திர காட்டு வழி யாத்திர கால்கடுக்கு யாத்திர கன்னிசாமி போகும் யாத்திர மாலை அணிந்து நோன்பும் இருந்து ஐயப்பா காவி அணிந்து காத்து கிடந்தோம் ஐயப்பா மாலை அணிந்து நோன்புல இருந்து ஐயப்பா காவி அணிந்து காத்து கிடந்தோம் ஐயப்பா சபரிமல யாத்திரைக்கு வாரோம் வாரோம் சத்தியத்தின் கோட்டைக்குள்ள வாரோம் வாரோம் சபரிமல யாத்திரைக்கு வாரோம் வாரோம் சத்தியத்தின் கோட்டைக்குள்ள வாரோம் வாரோம் சாமியப்பா சரணமப்பா ஐயப்பா சரணமப்பா சாமியப்பா ஐயப்பா சாமியப்பா சரணமப்பா ஐயப்பா சரணமப்பா சாமியப்பா ஐயப்பா யாத்திரையா யாத்திர சபரிமல யாத்திர சரணமழ தூவும் யாத்திர காட்டு வழி யாத்திர கால்கடுக்கும் யாத்திர கன்னிசாமி போகும் யாத்திர மார்கழியில் யாத்திர மலை வழியில் யாத்திர மௌன மொழி பேசும் யாத்திர